கோட்ரிஃப் என்ற இருமல் மருந்தை சாப்பிட்டு மத்திய பிரதேசத்தில் 20 குழந்தைகள் உயிரிழந்த விவகாரத்தில் காஞ்சிபுரம் சுங்குவார் உள்ள ஸ்ரீசன் பார்மா உரிமையாளர் கைது செய்யப்பட்டுள்ளார். அந்த நிறுவனத்தில் என்னென்ன விதிமீறல்கள் நடந்துள்ளது என்பது குறித்து அங்கிருந்து நேரடி தகவல்களை செய்தியாளர் குணசேகரன் வழங்கியிருக்கிறார். குணசேகரன், அந்த நிறுவனத்தில் என்னென்ன விதிமீறல்கள் நடந்திருக்கிறது, விவரங்கள் என்ன? கடந்த மாதம் 4ஆம் தேதி மத்திய பிரதேசம் மற்றும் ராஜஸ்தான் இரு மாநிலங்களில் 4 குழந்தைகள் அடுத்தடுத்து 2 தினங்களிலேயே உயிரிழந்திருந்தார்கள். இதுவரை அந்த கோல்ட்ரிஃப் என்ற அந்த இரும்பல் மருந்தினை உட்கொண்டு 21 குழந்தைகள் உயிரிழந்திருக்கிறார்கள். இதற்கு முக்கிய காரணம் என்ன என்று மத்திய பிரதேசத்தில் இருக்கக்கூடிய அதிகாரிகளும் சுகாதாரத்துறை அதிகாரிகளும் ஆய்வு மேற்கொண்டிருந்தனர். அப்பொழுது பல்வேறு தரப்பினர், அதாவது அந்த குழந்தைகள் உட்கொண்டிருந்த அந்த குடிநீர் உள்ளிட்ட பல்வேறு விஷயங்கள் ஆய்வு செய்ததில் எந்தவிதமான குளறுபடிகளும் இல்லை எனவும், அதனைத் தொடர்ந்து அவர்கள் இருமல் மருந்தினை உட்கொண்டதன் அடிப்படையிலேயே சிறுநீரக செயலிழப்பு ஏற்பட்டு அதன் மூலமாக அவர்களுடைய அந்த உடல்நிலை பாதிக்கப்பட்டு சிறுநீரகம் செயலிழப்பு ஏற்பட்டிருந்தது. இந்த நிலையில் தான் அந்த குழந்தைகள் 21 குழந்தைகளும் உயிரிழந்ததாக மருத்துவ குறிப்புகள் தெரிவித்திருந்தன. இந்த நிலையில் இந்த இருமல் மருந்து எங்கிருந்து தயாரிக்கப்பட்டது, எந்தெந்த பகுதிகளுக்கு அந்த மருந்து பயன்படுத்தப்பட்டது என்பது குறித்தான விரிவான ஆலோசனையினை மேற்கொள்வதற்காக மத்திய பிரதேச சுகாதாரத்துறை அதிகாரிகளும் காவல்துறை அதிகாரிகளும் ஆய்வு மேற்கொண்டிருந்தார்கள். அந்த அடிப்படையில் அந்த இருமல் மருந்து கோல்ட்ரிஃப் என்று சொல்லக்கூடிய அந்த இருமல் மருந்து தமிழகத்தில் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் சுங்குவாச்சத்திரம் பகுதியில் இருக்கக்கூடிய ஸ்ரீசன் என்ற இந்த பார்மா என்ற ஒரு கம்பெனி மூலமாகத்தான் இந்த இருமல் மருந்து கண்டுபிடிக்கப்பட்டு தயார்படுத்தப்பட்டு அந்த மாநிலங்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருந்தது. இதுவரை சுமார் 6-7 மாநிலங்களுக்கு அந்த கோல்ட்ரிஃப் என்று சொல்லக்கூடிய அந்த இருமல் மருந்து ஏற்றுமதி செய்யப்பட்டு வருகிறது. அதிலும் குறிப்பாக தமிழ்நாடு, கேரளா, பாண்டிச்சேரி, ராஜஸ்தான், மத்திய பிரதேசம், பஞ்சாப், ஜார்க்கண்ட் உள்ளிட்ட பகுதிகளுக்கு இந்த மருந்துகள் ஏற்றுமதி செய்யப்பட்டிருக்கிறது. அதுவும் குறிப்பாக இந்த மத்திய பிரதேசம், ராஜஸ்தான் மாநிலங்களில் மட்டும் 21 குழந்தைகள் இதுவரை உயிரிழந்திருக்கிறார்கள். அதேபோன்று நாக்பூரில் 5 குழந்தைகள் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டு மிகுந்த ஒரு கவலைக்கிடமான ஒரு நிலையில் இருந்து வருகிறார்கள். இதன் காரணமாக இந்த தமிழகத்தில் இந்த மருந்து கம்பெனி இருப்பதை அறிந்த நிலையில் தமிழகத்தில் மருந்து கட்டுப்பாட்டு துறை சார்பில் ஆய்வு மேற்கொள்ளப்பட்டு அந்த மருந்தில் என்ன மாதிரியான விஷயங்கள் கலந்திருக்கிறது, அதே போன்று அந்த மருந்து தயாரிப்பதற்குண்டான அந்த போதிய வழிகாட்டு நெறிமுறைகள் பின்பற்றப்பட்டிருக்கிறதா என்பது குறித்தான முழுமையான ஒரு ஆய்வும் மேற்கொள்ளப்பட்டிருந்தது. இந்த நிலையில் அந்த இருமல் மருந்தில் நச்சுத்தன்மை இருக்கக்கூடிய ஒரு மருந்தாக பயன்படுத்தப்பட்டிருப்பதாகவும் ஆய்வில் தெரிவிக்கப்பட்டிருந்தது. அந்த கோல்ட்ரிஃப் அந்த மருந்தில் நச்சுத்தன்மை, அதாவது அந்த வேதிப்பொருள் என்று சொல்லக்கூடிய டை எத்திலீன் கிளைசால் என்ற அந்த வேதிப்பொருள் 48.6% அந்த இருமல் மருந்தில் கலந்திருப்பதாக ஆய்வு முடிவுகள் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த எத்திலீன் கிளைசால் என்ற அந்த வேதிப்பொருள் என்பது பல்வேறு ரசாயன பொருட்களுக்கு, அதாவது பெயிண்ட், அதே போன்று மை, டை உள்ளிட்ட பயன்பாட்டிற்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு ரசாயனமாக இருந்து வரக்கூடிய ஒரு நிலையில் அந்த மருந்து இந்த இருமல் மருந்தில் கலந்திருப்பது தெரிய வந்திருக்கிறது. அது மட்டுமல்லாமல் 350க்கும் மேற்பட்ட விதி மீறல்கள் இந்த மருந்து நிறுவனம் தயாரிக்கக்கூடிய அந்த நிறுவனம் மீறப்பட்டிருப்பதாகவும் தகவல் வெளியாகி இருக்கிறது. அதிலும் குறிப்பாக இந்த மருந்து தயாரிக்கக்கூடிய அந்த நிறுவனம் மிகுந்த ஒரு அபாயகரமாக இருக்கக்கூடிய ஒரு நிலையில் தான் இருந்து வருகிறது. அதுவும் குறிப்பாக எந்தவித சுகாதாரமும் இல்லாமல் மருந்து கட்டுப்பாட்டு நிறுவனத்தினுடைய எந்தவித வழிகாட்டு நெறிமுறைகளும் பின்பற்றாமல் இந்த மருந்து நிறுவனம் இந்த இரும்பல் கோல்ட்ரிஃப் என்று சொல்லக்கூடிய அந்த இரும்பல் மருந்தினை தயாரித்து வருகிறது. நாம் பார்க்கக்கூடிய இந்த பகுதி இந்த ஸ்ரீசன் பார்மா, அந்த இரும்பல் மருந்து தயாரிக்கக்கூடிய இந்த கம்பெனி, இந்த நிறுவனம் காஞ்சிபுரம் தேசிய நெடுஞ்சாலையில் அமைந்திருக்கிறது. இந்த மருந்து நிறுவனத்தில் சுமார் 20க்கும் மேற்பட்ட பணியாளர்கள் பணியாற்றி வருகிறார்கள். இங்கு இருக்கக்கூடிய பயன்படுத்தப்பட்டிருக்கக்கூடிய அந்த கருவிகள் எல்லாமே மிகுந்த ஒரு பழமையாக இருக்கக்கூடிய ஒரு கருவியாகத்தான் பார்க்கப்படுகிறது. இங்கு அனைத்து கருவிகளும் திருப்பிடித்த நிலையில் தான் இருந்து வருகிறது. நாம் பார்க்கக்கூடிய இந்த பகுதி, இந்த ஸ்ரீசன் பார்மா பகுதிக்கு உள்ளே செல்லக்கூடிய அந்த தண்ணீர் மற்றும் ரசாயன கலவைகளை பதப்படுத்தக்கூடிய இந்த பகுதியாகத்தான் இருந்து வருகிறது. இந்த பகுதியும் மிகுந்த ஒரு பாதுகாப்பற்ற முறையில் தூய்மை இல்லாமல் தான் மிகுந்த ஒட்டடை என்ற ஒரு அழுக்கு நிறைந்த இருக்கக்கூடிய ஒரு காட்சிகளை பார்க்க முடிகிறது. இதன் மூலமாகத்தான் இங்கிருந்து இதற்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு ஆக்சிஜன் மற்றும் பல்வேறு ரசாயன கலவைகள் இதன் மூலமாகத்தான் மருந்து நிறுவனத்திற்கு உள்ளே எடுத்து செல்லப்படுகிறது. உள்ளே எடுத்து செல்லக்கூடிய ஒரு நிலையில் உள்ளே பார்க்கும் பொழுதும் இந்த இடம் மருந்து தயாரிப்பதற்கு ஏதுவான இடம் இல்லை என்பதை
என்பது நாம் பார்க்கக்கூடிய இந்த காட்சிகளின் மூலமாகத்தான் தெரிய வருகிறது. அதுவும் இங்க இருக்கக்கூடிய ஒவ்வொரு சிறிய சிறிய கேன்களிலுமே பதப்படுத்தக்கூடிய இல்லாமல் பதப்படுத்த முடியாத அளவிற்குத்தான் இங்கு இருக்கக்கூடிய வசதிகள் இன்றி வெளியிலேயே வைக்கப்பட்டிருக்கிறது. அதுவும் இந்த இருமல் மருந்திற்கு கலக்கக்கூடிய ரசாயனங்கள் வெளியிலேயே பாதுகாப்பற்ற முறையில் வைக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த காட்சிகளையும் நம்மால் பார்க்க முடிகிறது. அதிலும் குறிப்பாக இந்த ரசாயனம் கலந்திருக்கக்கூடிய ஒரு நிலையில் உள்ளே இருக்கக்கூடிய கருவிகளும் மிகுந்த ஒரு பழமையான கருவிகளாகவும் அதே போன்று இங்கு இருக்கக்கூடிய அந்த பணியாளர்களும் கைதேர்ந்த நிபுணர்களாக இல்லாமல் சாதாரண ஒரு பணியாளர்களை வைத்துக் கொண்டு தான் இந்த மருந்தினை தயாரிப்பதாகவும் இந்த ட்ரக் கண்ட்ரோல் என்று சொல்லக்கூடிய மருந்து கட்டுப்பாட்டு நிறுவனம் கண்டுபிடித்திருக்கிறது. அது மட்டுமல்லாமல் பதப்படுத்தக்கூடிய ஒரு ஆய்வகமும் இங்கு இல்லை எனவும் அது முறைப்படி இங்கு பதப்படுத்தக்கூடிய அந்த ஆய்வகமும் இங்கு இல்லை என்பதும் மருத்துவ கட்டுப்பாட்டு வாரியம் மூலமாக கண்டறியப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் 350க்கும் மேற்பட்ட இந்த விதிமீறல்கள் இந்த நிறுவனம் மேற்கொண்டதன் அடிப்படையில் காவல்துறை அதிகாரிகள், அதாவது மத்திய பிரதேசத்திலிருந்து தமிழகம் வந்திருந்த காவல்துறை அதிகாரிகள் நள்ளிரவு இந்த நிறுவனத்தினுடைய உரிமையாளர் ரங்கநாதனை கோடம்பாக்கத்தில் இருக்கக்கூடிய அவரது இல்லத்தில் வைத்து கைது செய்திருக்கிறார்கள். இந்த நிலையில் இந்த மருந்து நிறுவனத்திற்கு மருந்து கட்டுப்பாட்டு வாரியம் மூலமாக சோகாஸ் நோட்டீஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு நோட்டீஸும் வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் 12ஆம் தேதிக்கு முன்பாக இந்த மருந்து உரிமையாளர் இந்த மருந்தினை எவ்வாறு தயாரிக்கிறார், எங்கெல்லாம் அனுப்பியிருக்கிறார், சுமார் தமிழகத்தில் இந்த பகுதியில் மட்டும் 13 ஆண்டுகளாக இந்த மருந்து தயாரிக்கக்கூடிய அந்த பணியில் ஈடுபட்டிருக்கிறார். அருகில் இருக்கக்கூடிய யாருக்கும் இந்த மருந்து நிறுவனம் என்று இதுவரை யாருக்கும் அருகில் இருக்கவர்களுக்கும் தெரியவில்லை. மருந்து நிறுவனம் என்று எந்த விதமான ஒரு பெயர் பலகையோ எந்த விதமான விவரமோ இந்த வளாகத்தில் இதுவரை இல்லை. வாடகை கட்டடத்தில் தான் தற்பொழுது இந்த மருந்து நிறுவனமும் இயங்கி வருகிறது. இந்த மருந்து தயாரிக்கக்கூடிய இந்த கட்டடத்திற்கு 5 மாதம் வாடகை பாக்கியும் வைக்கப்பட்டிருப்பதாகவும் இதனுடைய உரிமையாளரும் குற்றம் சாட்டியிருக்கிறார். இந்த நிலையில் இன்று மதியம் அல்லது மாலைக்குள்ளாக இந்த உரிமையாளரை காவல்துறை அதிகாரிகளும் மருத்துவத்துறை அதிகாரிகளும் இந்த நிறுவனத்தினுடைய உள்ளே சென்று என்ன மாதிரியான ரசாயன கலவைகள் இருக்கிறது, அதே போன்று இருமல் மருந்துகள் எந்த அளவிற்கு கைவிரிப்பு வைக்கப்பட்டிருக்கிறது, எந்தெந்த மாநிலங்களுக்கெல்லாம் அனுப்பப்பட்டிருக்கிறது என்பது போன்ற முழு விவரம் இன்றைய தினம் அவரிடம் விசாரணை மேற்கொண்டு பெறப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த முழுமையான விளக்கம் 12ஆம் தேதிக்கு முன்னதாக கிடைக்கப்பெற்ற பிறகு அதன் பிறகு 13ஆம் தேதி இந்த மருந்து நிறுவனத்தினுடைய லைசன்ஸ் மருந்து கட்டுப்பாட்டு துறை அதிகாரிகள் ரத்து செய்யப்படும் எனவும் அதன் பிறகு அவருக்கு 10 ஆண்டு சிறையும் அதே போன்று 10 லட்சம் ரூபாய் அபராதமும் விதிக்கப்படலாம் எனவும் மருத்துவ விதிகள் குறிப்பிடுவதாக அதிகாரிகள் தகவலாக தெரிவிக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் ஏற்கனவே ஏற்றுமதி செய்யப்பட்டிருக்கக்கூடிய அந்த மருந்துகள் எங்கெல்லாம் கையிருப்பு இருக்கிறதோ அதனை அந்தந்த மாவட்டத்திலும் அங்கிருக்கக்கூடிய அதிகாரிகளிடமும் ஒப்படைக்க வேண்டும் எனவும் மருந்து கட்டுப்பாட்டு அதிகாரி தமிழகத்திலும் அதே போன்று தேசிய மருந்து கட்டுப்பாட்டு ஆணையம் ஒவ்வொரு மாநிலத்திலும் இந்த சுற்றறிக்கை அனுப்பப்பட்டிருக்கிறது. விரைவில் கையிருப்பு வைக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த மருந்துகளை ஆங்காங்கே திருப்பி அனுப்ப வேண்டும் எனவும் யாருக்கும் இந்த மருந்தினை குழந்தைகளுக்கு பயன்படுத்த அனுமதிக்க கூடாது எனவும் தேசிய மருந்து கட்டுப்பாட்டு வாரியமும் தமிழ்நாடு மருந்து கட்டுப்பாட்டு வாரியமும் இந்த தகவலை தெரிவிக்கிறது. அது மட்டுமல்லாமல் வெளிநாட்டிற்கு ஏதேனும் எடுத்து செல்லப்பட்டதா என்பதனையும் உலக சுகாதார நிறுவனமும் தற்பொழுது தொடர்ந்து விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். இந்த நிலையில் இந்த மருந்து நிறுவனத்தினுடைய உரிமையாளர் ரங்கநாதன் இன்று பிற்பகலாக இங்கு அழைத்து வரப்படுவார். தற்பொழுது சைதாப்பேட்டை நீதிமன்றத்தில் அவர் ஆஜர்படுத்தப்பட இருக்கிறார் என்பது தற்பொழுது கள நிலவரமாக இருந்து வருகிறது. உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள சன் நியூஸ் பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.